இந்த வெதருக்கு சூப்பரான ஒரு மருந்து குழம்பு பார்க்கலாம் வாங்க. இன்றைக்கி நான் ஒரு பிளேட்டில் பார்த்தீங்கன்னா மிளகு, சீரகம் ஒரு ஸ்பூன் எடுத்திருக்கேன். ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம், ஒரு துண்டு விரலி மஞ்சள், அதே அளவுக்கு சுக்கு, ஒரு 2லேருந்து 2.5 ஸ்பூன் அளவுக்கு தனியாக எடுத்திருக்கேன். சுக்கும் விரலி மஞ்சள் கண்டிப்பாக சேர்த்துக்கணும். விரலி மஞ்சளுக்கு பதிலாக உங்கள்கிட்ட மஞ்சள் கிழங்கு இருந்தால் இன்னுமே சூப்பர், அதையும் சேர்த்துக்கலாம். அதே மாதிரி 2 காஞ்ச மிளகாய், ஒரு 4 பீஸ் அளவுக்கு தேங்காய் எடுத்துக்கோங்க. ஒரு ட்ரை பாத்திரம், ட்ரை கடாயி ஏதாவது ஒன்றுத்தில் எல்லா பொருளும் சேர்த்துக்கணும் தேங்காயோட சேர்த்து. பொதுவாக பிள்ளை பெற்றவங்களுக்கு இந்த குழம்பு செஞ்சு கொடுப்பாங்க. அவங்க மட்டும் இல்லை, சின்ன குழந்தைங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லோரும் சாப்பிட்லாம். 100% இம்யூனிட்டி பூஸ்டர். இந்த வின்டர் சீசனில் வாரத்துக்கு ஒரு நாள் இந்த குழம்பு செஞ்சிங்கன்னா உங்கள் பசங்களுக்கு சளி, இரும்பல், ஜுரம் இது எதுவுமே அண்டாது. இம்யூனிட்டி பூஸ்டர் 100%. சின்ன கடாயாக இருக்குது, அதாவது சின்ன பவுலாக இருக்குது, அதில் வேணான்னு பெருசில் எடுத்துட்டேன். ஏன்னா எடுத்து வதக்கும் போது ஈஸியாக இருக்கும்னு. முழுக்க நல்லெண்ணெயில் செய்யலாம். நான் கடலெண்ணெய் அண்ட் தேங்காய் எண்ணெய் இது ரெண்டுத்தையும் மிக்ஸ் பண்ணி சேர்த்துருக்கேன். பெருங்காயம், கை நிறைய கருவேப்பிலை, ஒரு கைப்பிடி நிறைய நம்ம பூண்டு சேர்த்துக்கணும். பூண்டும் கருவேப்பிலையும் நல்லா கொஞ்சம் முக்கால்வாசி வதங்கி வந்ததுக்கப்புறம் ஒரு 4 கைப்பிடி அளவுக்கு சின்ன வெங்காயம் சேர்த்துக்கோங்க. கண்டிப்பாக சின்ன வெங்காயம் தான் சேர்த்துக்கணும். இதில் தான் மெடிசனல் ப்ராப்பர்ட்டிஸ் எக்கச்சக்கமாக இருக்குது. இந்த வின்டரில் வர நோய்களை எதிர்க்கிற சக்தி இந்த சின்ன வெங்காயத்தில் தான் இருக்குது. உங்கள் பசங்களுக்கு அடிக்கடி கோல்டு, இரும்பல், ஜுரம் இதெல்லாம் வருதுன்னா சின்ன வெங்காயம் மோஸ்ட் ஆஃப் த ரெசிபீஸில் சேர்த்துட்டே வாங்க. நம்ம வறுத்தது எல்லாமே அரைச்சி எடுத்து வச்சிட்டோம். வெங்காயம் நல்லா வதங்கி வரணும், ஒரு அளவுக்கு ப்ரௌனிஷ் கலரில் வரணும். அதுக்குள்ளே ஒரு பெரிய லெமன் சைஸ் அளவுக்கு புளியை ஊற வச்சுருக்கேன். வெங்காயம், பூண்டு எந்த அளவுக்கு வதங்கி எண்ணெயில் அதே மாதிரி இந்த புளி தண்ணியில் கொதித்து வெந்து வருதோ அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் குழம்பு. நல்லா வெங்காயம் இந்த அளவுக்கு வதங்கினதுக்கப்புறம் அரைச்சி வச்சுருக்கிற பொடி, உப்பு, நம்ம எடுத்து வச்சுருக்கிற புளி தண்ணியை ஊற்றிக்கலாம். இது நல்லா கொதி வரணும். இந்த குழம்பு நீங்கள் ஃப்ரிட்ஜில் ஒரு 10 நாளைக்கு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். நான் சின்ன பவுலில் 10ஆவது நினச்சேன், அதிலே சரியாக போயிட்டுருக்கோம். நியாயமாக இன்னொன்று கழுவுற மாதிரி ஆயிடுச்சு இப்போ. சரி பரவாயில்லை, இது இவ்வளோ தான் குழம்பு. தேவைப்பட்டால் ஒரு 1/2 ஸ்பூன் இல்லை 1/2 வெள்ளை துண்டை சேர்த்துக்கலாம் உங்கள் டேஸ்ட்டுக்கு. எனக்கு தேவைப்படல. நல்லா கொதித்து எண்ணெய் பிரிஞ்சு ஆஃப் பண்ணி சில்லுன்னு ஆனதுக்கப்புறம் பாருங்கள், ஒரு சட்டி சோறு சாப்பிட்லாம். இல்லை சரி, நாளைக்கு ஒரு வீடியோவில் பார்க்கலாம் வாங்க.